வணக்கம். த காஸ்மிக் டான்ஸ் ஆஃப் தில்லை நடராஜர். தில்லை மன்றத்தில் சிதம்பர நடராஜனுடைய நடனத்தை காண கைலாயம் வடக்கிலிருந்து ஒரு முறை தெற்கு நோக்கி மகரிஷி பாணினி வருகிறார். முனி பாணினி வருகிறார். அவரோட ஃப்ரெண்டு யார்? நம்மளுடைய குருமுனி அகத்தியர். இவங்க ரெண்டு பேருமே தில்லைக்கு போய் இந்த காஸ்மிக் டான்ஸ் ஆஃப் நடராஜரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. முதல் வரிசையில் உட்காந்து அந்த நடன நிகழ்ச்சியை அவங்க பார்த்துட்ருக்காங்க. அப்போ நடராஜர் ஒரு அருமையான ஒரு நடனத்தை அவருடைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்னலாம், சூளம், அக்னி, டமரு, உடுக்கை எல்லாம் வைத்து ஒரு தாண்டவம் ஆடுகிறார். அந்த நடன நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த முடிகிற தருவாயில் அவருடைய உடுக்கை, டமரு 14 சத்தங்களை ஏற்படுத்துகிறது. அந்த 14 சத்தங்களை இரண்டு பேரும், பாணினி முனிவரும் அகத்திய முனிவரும் கேட்டு என்ன பண்ணுறாங்க, த 14 சவுண்ட்ஸ் ஆஃப் டமரு, அந்த நடராஜனுடைய உடுக்கையினுடைய கடைசி 14 சவுண்ட்ஸ், நடன நிகழ்ச்சியினுடைய கடைசியில் அந்த 14 சப்தங்களை வைத்து கொண்டு தான் மகரிஷி பாணினி முனிவர் என்ன பண்ணுறாரு, சமஸ்கிருத மொழியை வகுக்கிறார். அதே போல் தமிழில் இலக்கணத்தையும் அந்த மொழியையும் அகத்திய முனிவர் இந்த 14 சவுண்டை வச்சுட்டு தான் ஃபார்ம் பண்ணுறாரு. இந்த மாதிரி பாணினி முனிவரும் அகத்திய முனிவரும் சேர்ந்து நம்முடைய 2 கண்களாக சமஸ்கிருத மொழியையும் தமிழ் மொழியையும் வகுத்து தழுகிறார்கள். பாணினியுடைய அவர் அந்த 14 சவுண்ட்ஸை டீகோட் பண்ணது கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. அதை கொஞ்சம் எளிமைப்படுத்தி நமக்கெல்லாம் கொடுத்தவர் பதஞ்சலி முனிவர் ஆவார். இப்போ இந்த தேவநாகரி, த டிவைன் லாங்குவேஜ், த தேவநாகரி இஸ் அ லிபி. லிப்பினா என்ன? இட்ஸ் கலெக்ஷன் ஆஃப் கேரக்டர்ஸ் டு டெவலப் ஒன் ஆர் மோர் லாங்குவேஜஸ். வி நீட் லாங்குவேஜ் ஃபார் கம்யூனிகேஷன். ஸோ அதனால் அந்த தேவநாகரியில் இருந்து வந்தது தான் சமஸ்கிருதம். அதிலிருந்து வட இந்திய மொழிகள் பல வந்தன. அதே மாதிரி தெற்கில் அந்த 14 சவுண்ட்ஸிலிருந்து, த 14 சவுண்ட்ஸ் ஆஃப் டமருலேருந்து அகத்திய முனிவர் தமிழ் மொழி கொண்டு வந்தார். இந்த 14 சவுண்டை தான் மகேஸ்வர சூத்ராணி, சிவ சூத்திரம் என்று சொல்லுவோம் நம்ம. இந்த 14 சவுண்டை ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன் பாருங்கள், ஆ இ உ, அதான் முதல் சவுண்டு. அதை நம்ம இன்னுன்னு முடிக்கணும். ஆ இ உ இன். ரெண்டாவது சவுண்டு ரு இல்ரு சவுண்டு, அதை ரு இல்ரு அப்படின்னு முடிக்கணும். இந்த மகேஸ்வர சூத்ராணியை நிறைய பேர் பாடியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதில் எனக்கு என்னுடைய ஃபேவரேட் பண்டிட் ஜஷ்ராஜ். இவ்வாறாக இந்த அருமையான பழமையான மொழியான சமஸ்கிருதத்தையும் தமிழையும் 2 கண்களாக ஏற்றுக்கொண்டு அந்த மொழியினுடைய சிறப்பினை உணர்ந்து பாராட்டி நாம் மகிழ்வோம்.